OREO இங்கே பாரு. OREO. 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 மடிக்குதா பாத்தியா? OREO. இந்த குடு மேலே கரோ. நோட் பண்ணாலே அவ பாக்குறனா பயனா போய்யா அவ பண்றானா நீ பண்ணிட்டு இருக்கறப்பா. சரி வெய் கத்தாத வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. நக்க கூடாது. அது நக்குது. ட்வீட்டி ட்வீட்டிகா எங்க போற ட்வீட்டி? ட்வீட்டிகா இங்க வா OREO பாரு. ட்வீட்டி ட்வீட்டிகா என்ன பாசமா நக்கி கூப்பிடுது. ஓ இது இஷ்வா இருக்கான் பாரு. ட்வீட்டிகா வா. பாத்ரூம் எங்க டிஷ்யூ எடுத்துடா. ட்வீட்டி வா நான் பாக்குறேன் வா. வா நானே இருக்கேன். ட்வீட்டி வா. நானே இருக்கேன். ட்வீட்டி இங்க வா. வா பரவாயில்ல வா. ட்வீட்டி வா OREO பார்க்கலாம் வா. வா இங்க வா. இஷ்வா காலுக்கு போகாத நீ ஏண்ட வா. என்ன உனக்கு என்ன? உனக்கு என்ன? நோ இரு வருவா. ட்வீட்டி வெயிட் பண்ணு. சிட் சிட். நோ வாலாட்டுது. அது பயம். OREO என்னதுமா? ட்வீட்டிமா? ட்வீட்டி அது ட்வீட்டிமா அது வாழை ஆட்டுது விளையாட கூப்பிடுது. OREO சி ட்வீட்டி அது OREO டி. பாரு OREO பாரு. பயப்படாத. பயப்படாத. ஓ கடிக்கல பரவாயில்லையே. வேணாம் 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 வேணாம். ஃபர்ஸ்ட் இப்படி தான் பழக்கணும். வேணாம் இப்போ திறந்து விட வேணாம் கொஞ்சம் வேண்டாம். இப்போ OREO ட்வீட்டி சொல்லு. ட்வீட்டி ஓ என்ன வேணும்? ட்வீட்டி வர மாட்டேங்கிறாளா? ட்வீட்டி போ OREO கூப்பிட்றா பாரு. போ OREO கூப்பிடுது பாரு போ. பாரு OREO கூப்பிட்றா பாரு உன்னையா. OREO வெயிட் பண்ணிகிட்டே இருக்கு ட்வீட்டி வரும்னு. ட்வீட்டி போமா போறியா? பயப்படுது ட்வீட்டிக்கு கொஞ்சம். ட்வீட்டி ஒரு பயமுடுத்தாத ட்வீட்டியை. பிகாம் அமைதியாக விளையாடு ட்வீட்டி கூட. பாரு நீ பயமுடுத்துனா அவன் போயிடுவா. பதில் சொல்கிறா பார். பொறுமையாக விளையாடு OREO. அது ட்வீட்டி சரியா? சரி சரி கத்தாதீங்க, அம்மா வீடியோ எடுத்துட்ருக்கேன்.
பாரு. ஒரியோ ட்வீட்டி கூப்பிடுது பாரு. கூப்பிடு. ஓரியோ கூப்பிடு ட்வீட்டி. ஓரியோ கூப்பிடு. ஓரியோ ட்வீட்டி. பயப்படாத, ஒன்றும் பண்ணாது. ட்வீட்டி கூப்பிடுது பாரு ஓரியோவை. ஸோ ஃபைனலாக 2 பேரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த vlog வந்து ஃபஸ்ட் டைம் ட்வீட்டியும் ஓரியோவையும் நாங்கள் மீட் பண்ண வச்சோம். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பேன். ஃபர்தராக என்னென்ன ஃபன் இருக்குது 2 பேருக்கு நடுவில் அப்படின்றத நம்ம சேனலில் அப்பப்போ அப்லோட் பண்ணலாம். சீக்கிரமாக இன்னும் நல்ல நல்ல வீடியோட உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Island. Take care. Bye-bye.